அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் விவர்ஸ், நல்லா இருக்கீங்களா? நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது நண்டு கிரேவி. சின்ன வெங்காயம் எடுத்துக்கணும், கொஞ்சம் பெரிய வெங்காயமும் எடுத்துக்கோங்க. 5 பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 10 பல் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பூண்டு, இஞ்சி 10 பல், ஒரு கட்டி பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி அரைச்சி பேஸ்ட்டு அதையும் வச்சுக்கணும். எல்லாத்தையும் அரிஞ்சு மிக்சியில் போட்டு வெங்காயம் தக்காளி எல்லாமே ராவாக பச்சையாக அதிலே மிளகாத்தூள், ஜீரகத்தூள், மிளகு இது எல்லாமே போட்டு தக்காளி 5 தக்காளி எடுத்துக்கோங்க. இது எல்லாமே ஜாரில் போட்டு நல்லா ஃபைண்டாக அரைச்சிக்கங்க. அரைச்ச அரையதா பாருங்கள். அரைச்சதும் நம்ம நண்டு அதுக்குள்ளே சுத்தம் பண்ணி வச்சுடுவோம். திஸ் வீடியோ ஸ்பான்சர்ட் பை மோட் ஆப். இதோட வெப்சைட் லிங்க்ஸும் டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. அதுக்குள்ளே நாம் நண்டை க்ளீன் பண்ணிக்குவோம். எல்லாம் சுத்தம் பண்ணி ஓடெல்லாம் எடுத்துட்டு அதில் இருக்க அழுக்கெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு மேலே நம்ம அந்த அரைச்ச விழுதை தாளிக்க வேண்டியதுதான். நண்டு க்ளீன் பண்ணி வச்சிட்டோம். இப்போ வானல் வச்சு நல்லெண்ணெயில் தாளிக்கணும். நல்லெண்ணெய் போட்டுக்கோங்க. 100 நல்லெண்ணெய் போட்டு அதில் கடுகு உளுந்து, 4 ஜீரகம், கருவேப்பிலை, பெருங்காயம், கருவேப்பிலை கிள்ளி போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்ச விழுதை போட்டு நல்லா வணக்கணும். எண்ணெய் தெளிஞ்சு வர வரைக்கும் கொஞ்சம் வணக்கிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா எண்ணெய் கக்கி வர அளவுக்கு வந்ததும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. கட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து, நண்டோட தண்ணியாக இருந்தால் தான் நண்டு இழுக்கும். நண்டு போட்டு கிண்டி விட்டு 7 நிமிஷம் வைங்க. 5 to 7 நிமிஷம் வேக விட்டு நிறுத்திடுங்க. நிறுத்திட்டிங்கன்னா நண்டு கிரேவி